உள்ள 2 நாயை டம்மி பீஸ்னு தெரிஞ்சுக்கிட்டு அவனுங்க அவ்வளவு கத்துறானுங்க, கொஞ்சம் கூட மதிக்காம அதை இன்னும் எப்படி வெறுப்பது பாத்தீங்களா? நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா வந்து பாடுறா, வந்து பாடுறா. நம்மளுக்கு எல்லாம் கொடுத்து வைக்காத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காருங்க அவரு. இயற்கையோட இணைந்த வாழ்வு கிடைக்குமா? வெளியே போறோம் எல்லாரும் டீசெண்டா போவோம்னு சொல்லிட்டு தன்னோட நாய்க்கு ஒரு ட்ரெஸ் வாங்கிருக்காங்க. என்ன சைஸ் கொஞ்சம் கம்மியா வாங்கிட்டாங்க, கொஞ்சம் இல்ல ரொம்ப கம்மியா வாங்கிட்டீங்க.